friends. Friends, நமக்காக நான் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு நம்மளுக்கே தெரியும். நம்ம வெளியே போகாமல் ரொம்ப நிறையா பேருக்கு கொரோனா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாம் வீட்லேயே விளையாடுற மாதிரி ஒரு கேம் கண்டுபிடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதுக்கு போகலாமாங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். இப்போ பாருங்கள், இதுதான் கன். ஓகே, இதை இப்படி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்படி இழுத்துட்டுக்கோங்க. இதை இழுத்துட்டுக்கிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் இங்கே ஒரு மூடி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து இப்படி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கன் மாதிரி ஒன்று உண்மையாகவே சூட் பண்ணுற மாதிரி துப்பாக்கியில் இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், இதை சொல்கிறேன் பாருங்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கன் ஷூட்டிங்னு சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், டான்ஸ் வீடியோவில். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.